ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் ஒரு பேர்டு வந்து கூடு கட்டி இருந்துச்சு. அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அதோட கூடு வந்து ரொம்ப சின்னதாக இருந்துச்சு. அப்போ அந்த பேர்டும் சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். அந்த மரத்தில் உட்காந்து இருந்தது பாருங்கள். கிட்ட போனால் பறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த ஜன்னல் வழியாக தான் மெதுவாக ஃபோன் வச்சு வீடியோ எடுப்பேன். அதுக்கப்புறம் அந்த சைடு போய் நின்று வீடியோ எடுத்தேன். இந்த மரத்தில் தான், இது வந்து கொய்யா மரம். இந்த மரத்தில் வந்து கொஞ்சம் பிஞ்சு பழம் எல்லாமே நிறையா இருக்குது. கொய்யா காயெலாம் வந்து இருக்குது. அதனால தான் வந்து அணில், காக்கா நிறைய பேர்ட்ஸ் வரும். இப்போ கூட அந்த பேர்டு வந்து பறந்து வந்துச்சு, பார்த்தீங்களா என்னன்னு தெரியல. இந்த மரத்தில் நான் வந்து இதுக்கு இப்போ ஆப்போசிட்டில் இருந்து வீடியோ எடுக்கிறேன். இந்த மரத்தில் தான் வந்து கூடு கட்டியிருக்கு. இந்த மரத்தில் ஒரு சின்ன கிளையில நுனியில் கூடு கட்டியிருந்தது. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நம்ம வீட்டு மரத்தில் ஒரு குருவி வந்து தங்கியிருக்கு அப்படிங்கும்போது. நான் வந்து ஃபோனை கொஞ்சம் கிட்டக்க கொண்டு போய் எடுத்தேன். ஆனால் உள்ளே என்ன இருக்குது என்ன ஒன்றுமே தெரியல. ஆனால் அழகாக கூடு கட்டியிருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், பேர்டு வருதா என்னன்ட்டு. கொஞ்சம் தூரமாக நின்றுட்டு ஜூம் பண்ணி எடுத்தேன். இப்போ பேர்டு வருது பாருங்கள். அது வர்றதும் தெரியாது, அது பறந்து போகிறதும் தெரியாது. அந்த அளவுக்கு அப்படியே வரும். ஃபாஸ்ட்டாக வரும், ஃபாஸ்ட்டாக போகும். ஏதோ ஒரு தேன் சிட்டோ இல்லை சிட்டுக்குருவியா என்ன, சிட்டுக்குருவி கிடையாது, இது ஒரு பேர்டு. இங்கே பாருங்கள் வந்துருச்சு. இந்த பேர்டோட நேம் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த பேர்டு வந்து அதோட கூட்டுக்கு வர்றது போகிறத பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் பழம் இருந்ததுன்னா கொத்தி கொத்தி சாப்பிடும். இது மட்டும் கிடையாது, இன்னும் நிறையா பேர்ட்ஸ் வரும். காக்கா வேறு உட்காந்துக்கிட்டே இருக்குது. இது விடுற முட்டை எது எடுக்கிறதுக்கா என்ன எதுன்னு தெரியல. நானும் காக்காயை விரட்டிக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் இருக்குது காக்கா. இங்கே பாருங்கள், உட்காந்துட்டு தலையை வந்து வெளியே விட்டு பார்த்துக்கிட்டு இருக்கு. 2 பேர்டு இருக்கும், வந்து மாற்றி மாற்றி கத்திக்கிட்டே இருக்கும். மாற்றி மாற்றி அந்த கூட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நான் வந்து காலையில் பார்த்தா ஜன்னல் வழியாக, கிச்சன்லேருந்து ஜன்னல் வழியாக பார்ப்பேன். அந்த பேர்ட் சவுண்டு அழகாக இருக்கும், கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஒரு பேர்டோட சவுண்டை கேட்டு தான் வெளியில் வந்து பார்க்குது. பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், காக்கா வந்து இங்கேயே இருக்குது, எதுக்காக இருக்குது அப்படின்னு தான் ஒருத்தவங்க சொன்னாங்க. முட்டை எதுவும் முட்டை எடுக்கிறதுக்காக இருக்குதோ என்னவோன்னு சொல்லிட்டு. அப்புறம் இல்லாட்டி அது கூடு கட்டுறதுக்காக இடம் பார்த்துட்ருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் காக்கா இருக்குது. இந்த பேர்டுக்கு அது சேஃபாக என்ன அப்படின்றது எனக்கும் தெரியல. நானும் விரட்டி விட்டுட்டே இருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த பேர்டு வந்து பறந்து போகும், இன்னொரு பேர்டு வரும். டக்குன்னு இன்னொரு பேர்டு அங்கே பக்கத்துலேயே உட்கார்ந்து இருந்தது. இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி வந்துகிட்டே இருப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி நான் என்னோடய காம்பவுண்ட் வாலில் வந்து பேர்ட்ஸுக்கு நம்ம சாப்பாடு வைக்கிறதுக்கு ஒன்று, அப்புறம் ஒரு பாத்திரம், தண்ணி வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம், நான் வந்து மண்பானை மாதிரி 2மே வச்சுருப்பேன். நிறையா பேர்ட்ஸ் வரும். இதுக்கு முன்னாடி நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் எங்கள் வீட்டு சைடில் வந்து ஒரு பேர்டு அப்படி தான் கூடு கட்டி முட்டை போட்டு குஞ்சு பொரித்து அதுக்கு ஃபீட் பண்ணதெல்லாம் வந்து நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அதை நான் டைம் இருக்கும்போது எடிட் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். அதுவும் நல்லாயிருக்கும், பார்க்க இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் வந்து பேர்டு எப்படி ஃபீட் பண்ணுது அப்படின்றத என்னோடய பசங்களுக்கு காட்டணுன்றதுக்காக அந்த வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அதையும் நான் வந்து ஒரு நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.